நீங்க மிதுன ராசியா? உங்க குடும்பத்துல மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரம். உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கடன் கிடைக்கும். கடன் வாங்கினவங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான அமைப்பு தரும். ஆனா கடன் அடைக்கிறதுனால என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னா, வீட்டுல பணப்பற்றாக்குறை ஏற்படும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு உங்க அப்பா இருக்காரு, உங்க அம்மா இருக்காங்க, உங்க தம்பி தங்கைகள் இருக்காங்க. அதாவது கூட இருக்கிறவங்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முயற்சியும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க இந்த மாசம் ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எல்லாருக்கும் அமையுமான்னு கேட்டா தனிப்பட்ட ஜாதகம் இருக்குல்ல, அதையும் பார்த்துக்கோங்க. அதே சமயம் எதிரிகள் விஷயத்துல, உங்களுக்கு தொழில்ல நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்பனன்ஸ் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கராரா இருக்கீங்க. என்னைக்கும் எதிரியும் அரவணைச்சு போறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஜெயிக்கக்கூடிய குதிரை யாருமே கிடையாது.